தொண்டையில் உள்ள தொற்றுக்கிருமி, சளி, இருமல், காய்ச்சல் இது எல்லாத்தையுமே 5 நிமிஷத்திலே சரி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான டிப்ஸ் தான் இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். இது நீங்க ஒரு முறை சாப்பிட்டாலே போதும், 5 நிமிஷத்திலே அந்த சளி, இருமல் இது சரியாகிடும். ஆனா தொடர்ந்து அட்லீஸ்ட் 5 நாளைக்கு சாப்பிடணும். அந்த மாதிரி சாப்பிடும்போது தான் நிரந்தரமாக சரியாகும். ஏன்னா அந்த தொற்றுக்கிருமிகள் அந்த சுவாச பாதையில போய் அப்படியே தங்கி இருக்கும். அது மட்டும் இல்லாம நுரையீரல்லையும் போய் தங்கி இருக்கும். இதை நீங்க டெய்லியுமே சாப்பிடும் போது கொஞ்சம் கொஞ்சமா அது எல்லாமே வேரோட அழிஞ்சிரும். இப்ப இது நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வெல்கம் டு ஜோஸ் தமிழ் ஹெல்த் அண்ட் பியூட்டி. அதுக்கு முதல்ல ஒரு சின்ன கடாய் இல்லைன்னா இந்த மாதிரி தாளிப்பு கரண்டி எடுத்துக்கங்க. இப்ப இதுல 10 இருந்து 15 மிளகு அளவு கூட சேர்த்துக்குங்க. அடுத்ததா இந்த சைஸ்ல இருக்கக்கூடிய பட்டை 2 உடைச்சு விட்டுட்டு சேர்த்துங்க. நம்ம பிரியாணிக்கெல்லாம் பயன்படுத்துவோம் இல்லையா பட்டை, அதுதான் இது. அடுத்ததா கிராம்பு ஒரு 6 இருந்து 7 கிராம்பு அளவுக்கு சேர்த்துக்குங்க. அடுத்ததா ஒரே ஒரு ஏலக்காய் சேர்த்துக்குங்க. இப்ப இதை மிதமான தீயில வச்சுட்டு நல்லா வறுத்துக்குங்க. நல்லா வறுபடணும் எல்லாமே, அதே சமயத்துல கருகிடக்கூடாது. இப்ப பாருங்க நல்லா வறுபட்டுடுச்சு. இதை அப்படியே ஒரு உரல்ல சேர்த்துக்குங்க. சூடா இருக்கும் போது நம்ம பொடி பண்ணோம் அப்படின்னா ரொம்ப சட்டுன்னு பொடி ஆகிடும். நல்லா தட்டிக்குங்க. இப்ப பாருங்க நல்லா நைஸா பவுடர் ஆயிடுச்சு. ஆனா அந்த ஏலக்காவுடைய அந்த தோல் மட்டும் சட்டுன்னு பவுடர் ஆகாது. அதை நம்ம எடுத்து போட்டுடலாம். அது உள்ள இருக்கக்கூடிய அந்த விதை தான் நம்ம பயன்படுத்தணும். இப்ப இந்த மாதிரி நல்லா நைஸா பவுடர் ஆக்கிட்டு இதை அப்படியே எடுத்து எட்ட வச்சிருங்க. அடுத்ததா அதே தாளிப்பு கரண்டிலே அதாவது 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெல்லம், நாட்டு சக்கரை, இதுல எது வேணாலும் நீங்க பயன்படுத்திக்கலாம். கருப்பட்டி இருந்தா கூட நீங்க பயன்படுத்திக்கலாம். சேர்த்துக்குங்க. கூடவே ஒரு சின்ன துண்டு இஞ்சி இந்த சைஸ்ல கரெக்டா எடுத்துருக்கோம் பாருங்க. இதை கழுவிட்டு தோலை நீக்கிட்டு அதுக்கப்புறமா காய் துருகிறத பயன்படுத்தி துருக்கிட்டு சேர்த்துக்குங்க. கூடவே 1 ஸ்பூன் அளவுக்கு தண்ணீர் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்குங்க. நல்லா ஒரு 2 இருந்து ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டீங்க அப்படின்னா அந்த வெல்லம் நல்லா உருகி பாகு பதத்துக்கு வர ஆரம்பிக்கும். இப்ப இந்த மாதிரி இப்ப இதுல நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க அந்த பவுடர், அதாவது அந்த பட்டை, கிராம்பு, மிளகுலாம் போட்டு பவுடர் பண்ணி வச்சிருந்தோம் இல்லையா, அதை இது கூட சேர்த்துக்கலாம். சரியா 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா கலந்து விட்டுங்க. மறுபடியும் ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுங்க. வீடே நல்ல ஒரு வாசனை வரும். இதுல நம்ம பயன்படுத்திருக்கக்கூடிய அந்த கிராம்பு தொண்டையில் இருக்கக்கூடிய அந்த தொற்றுக்கிருமி அழிக்கக்கூடிய தன்மை இருக்கு. அது மட்டும் இல்லாம இஞ்சி, மிளகுக்கு அந்த சளிகளை நீக்கக்கூடிய தன்மை இருக்கு. அது மட்டும் இல்லாம ரொம்ப நேரம் இருமல் அதிகமா இருந்தாலும் இதை நீங்க தொடர்ந்து சாப்பிடும்போது அந்த இருமல் எல்லாமே சட்டுன்னு நிக்கிறதுக்கு அந்த ஏலக்காய் உதவி செய்யும். அது மட்டும் இல்லாம அந்த சுவாச பாதை இருக்கு இல்லையா, அது சுருங்கின அந்த சுவாச பாதையை விரிவடை செய்யறதுக்கும் இந்த ரெமெடி பயனுள்ளதா இருக்கும். இப்ப பாருங்க இது ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே எடுத்து சாப்பிட வேண்டியதான். சூடா இருக்கும்போது சாப்பிடாதீங்க, நல்லா ஆறட்டும். நல்லா ஆறின பிறகு நீங்க ஒரு உருண்டையா கூட உருட்டி வச்சுக்கலாம். அதாவது இதே மாதிரி நீங்க நிறைய அளவுகள்ல செய்து வச்சுக்கலாம். இது நீங்க உருட்டினீங்க அப்படின்னா கமர்கட்டு மாதிரி வரும். உருண்டையா உருட்டிட்டு நீங்க வெளியிலே ஒரு கண்ணாடி பாட்டில இல்ல சில்வர் பழவு கூட போட்டு வச்சுக்கலாம். 5 நாள் 10 நாளைக்கு வரைக்கும் வச்சு தாராளமா பயன்படுத்தலாம். எந்த விதமான நோய் தொற்று கிருமிகளுமே உங்களை அணுகவே அணுகாது. டெய்லியுமே ஒரு சின்ன உருண்டை அளவுக்கு நீங்க சாப்பிடலாம். எந்த அளவுக்கு சாப்பிடணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு ரொம்ப இருமல், காய்ச்சல், ஜுரம் இருக்குன்னா நான் இந்த ஸ்பூன் காமிச்சிருக்கேன் பாருங்க, இதே ஸ்பூனால 1 ஸ்பூன் அளவுக்கு தாராளமா சாப்பிடலாம். அதாவது இந்த 1 ஸ்பூன் அளவு நீங்க எடுத்து ஒரு உருண்டை மாதிரி ஊட்டினீங்கன்னா எந்த அளவுக்கு கிடைக்குதோ அதை நீங்க அப்படியே வாயில வச்சு கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே சப்பினாலே போதும். அதுல இருந்து நிறைய உமிழ்நீர் வர ஆரம்பிக்கும். தொண்டையில மிதமா இறங்க ஆரம்பிக்கும். நல்ல காரசாரமாவும் இருக்கும். கூடவே கொஞ்சம் இனிப்பு சுவையோடையும் இருக்கும். ரொம்ப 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 நல்லது இது. இப்ப நிறைய பேர் தொற்றுக்கிருமியால பாதிக்கப்படுறோம். இதை நீங்க சாப்பிடும் போது தொடர்ந்து ஒரு 5 நாளைக்கு சாப்பிட்டுட்டு வரும்போது நிச்சயமாக அந்த தொற்றுக்கிருமிகள் முழுவதுமாக அழிந்துவிடும். ஃபர்ஸ்ட் நாள் ட்ரை பண்ணும் போதே அந்த இருமல், காய்ச்சல், ஜுரம் எதுவுமே இருக்காது. சளி தொந்தரவும் இருக்காது. கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணிட்டு மறக்காம எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இது முற்றிலும் அனுபவ உண்மை. ட்ரை பண்ணிட்டு மறக்காம எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் மறக்காம ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பயனுள்ள குறிப்புகளுக்கு நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களா இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. கூடவே மறக்காம அந்த பெல் நோட்டிபிகேஷன் சிம்பிளையும் பிரஸ் பண்ணீங்க. தேங்க்யூ.